ஹாய் காய்ஸ், எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்க இந்த RC200ல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இன்ஜின் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இன்ஜின் ஒர்க் வந்து ஏன் பண்ணியிருக்கோம், என்னென்ன காம்பனண்ட் எல்லாம் புதுசு மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்ஜினில் மெயின் காம்பனண்ட்டான கிராங்க் ஷாஃப்ட் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். தென் சிலிண்டர் கிட், பிஸ்டன், சிலிண்டர், ரிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கு. அதுக்கடுத்து ஹெட்டு கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். தென் ஹெட்டில் வர காம்பனண்ட் ரேக்கர் ஆம், ரேக்கர் ஷாஃப்ட், வால்வ்ஸ், இன்லெட் வால்வ், எக்ஸாஸ்ட் வால்வ், வால்வ் ஸ்டெம் சீல், ஸ்பார்க் ப்ளக்கு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேம் ஷாஃப்ட் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம், டைமிங் செயின் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம், டைமிங் செயின் கைடு ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். முக்கியமாக பேலன்ஸர் ஷாஃப்ட்டு இந்த இன்ஜின் வேலை முக்கியமாக செய்யறதுக்கு காரணமே தான். அதுக்கடுத்து கிளச் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு, டென்ஷனர் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். தென் கியர் ஷிஃப்டிங் ஷாஃப்ட் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு. கேஸ்கட்ஸ் கம்ப்ளீட்டாக எல்லா கேஸ்கட்ஸுமே ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு. LH கவர், RH கவர், டி கேஸ்கட், சிலிண்டர் கேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேரிங்ஸ் எல்லாமே மாற்றிருக்கு. டிரான்ஸ்மிஷனில் வர பேரிங்கு, கிராங்க் ஷாஃப்ட்டில் வர பேரிங், பேலன்சர் ஷாஃப்ட்டில் வர பேரிங்கு எல்லாமே மாற்றிருக்கோம். ஆச்சு அப்படின்னா கூலண்ட்டும் இன்ஜின் ஆயிலும் மிக்ஸ் ஆகிடுச்சு. மற்ற வண்டிங்களில் மாதிரி சும்மா லைட்டாக மிக்ஸ் ஆக கிடையாது. கம்ப்ளீட்டாக ரேடியேட்டருக்குள்ள இருக்கக்கூடிய கூலண்ட், அதாவது வாட்டர் பேசேஜில் இருக்கக்கூடிய கூலண்ட் எல்லாமே இன்ஜின் ஆயில் கூட போய் மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ 1.5 லிட்டரு இருக்க வேண்டிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 லிட்டரு லிக்விட் வந்து ஓடிட்டே இருந்திருக்கு. ஸோ அதனால் என்ன ஆகிடுச்சு, இன்ஜின்லேருந்து ப்ளோபை கேஸ் வழியாக ஏர் ஃபில்டர் வரைக்கும் இன்ஜின் ஆயில் கூலண்ட் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த கூலண்ட் மிக்ஸ் ஆனதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இன்ஜின் ஆயிலோடைய லூப்ரிகேஷன் ப்ராப்பர்ட்டி போயிடுச்சு. ஸோ இன்ஜின் காம்பனண்ட்ல இருக்கக்கூடிய பேரிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வான் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கூலண்ட் எப்படி மிக்ஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே தெரியும், வாட்டர் பம்பில் இருக்கக்கூடிய ஆயில் சீல் போயிடுச்சு அப்படின்னா மிக்ஸ் ஆகும் அப்படின்ட்டு. பட் இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பேலன்சர் ஷாஃப்ட்டில் இருக்கக்கூடிய பால் பேரிங் வந்து வான் அவுட் ஆகி தூளாகி கொட்டி போச்சு. ஸோ அதனால் ஃபுல்லாக ரன் அவுட் ஆகி இந்த ஆயில் சீல் இருந்த தடமே தெரியல. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கூலண்ட் வாட்டர் பேசேஜ்லேருந்து இன்ஜின்குள்ளே போயிடுச்சு. ஸோ இன்ஜின் ஆயில் அதோடைய லூப்ரிகேஷன் ப்ராப்பர்ட்டி இழந்துடுச்சு. அதனால் எல்லா காம்பனண்ட்டுமே வேரியண்டியர் ஆகி போய் இன்ஜின் நாய்ஸ் கன்ஃபார்மாக. ஸோ அதனால் இவ்வளோ காம்பனன்ட்ஸை நம்ம ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஒரு இன்ஜினை கம்ப்ளீட்டாக நம்ம ரீபில்டு பண்ணணும், ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த கேடிஎம் மட்டும் இல்லை, நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த எல்லா காம்பனண்ட்டையுமே நம்ம ரீப்ளேஸ் பண்ணாதான் மறுபடியும் புது இன்ஜினுடைய ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொண்டு வர முடியும். அதர்வைஸ் நீங்கள் சிலிண்டர் கிட் நல்லா இருக்குது, பழசையை போட்டுக்கலாம், ஹெட்டு மட்டும் மாற்றலாம், அல்லது ஹெட்டு மட்டும் நல்லா இருக்குது, சிலிண்டர் கிட் போட்டுக்கலாம், கிராங்க் ஷாஃப்ட் அதையே போட்டுக்கலாம், ரிப்பேர் பண்ணி போட்டுக்கலாம், தென் ஆயில் பம்ப் பழசையை போட்டுக்கலாம். இந்த மாதிரி எதில் வந்து நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் சரி, பேரிங்ஸில் டிரான்ஸ்மிஷன் பேரிங் அதையே போட்டுக்கலாம், கிராங்க் ஷாஃப்ட் பேரிங் மட்டும் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி எதில் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் பண்ணக்கூடிய செலவு வந்து தண்டமாக தான் போகும். உங்களுக்கு என்ஜினுடைய முழு பர்ஃபார்மன்ஸை வந்து எடுக்க முடியாது. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் இன்ஜின் ரிலேட்டடான ரிப்பேர்ஸோ அல்லது அப்நார்மல் நாய்ஸோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த என்ஜினில் இருக்கக்கூடிய காம்பனண்ட்டுடைய ஃபங்க்ஷன் என்ன, பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.